Assalamualaikum friends. Welcome to Pop's Cooking and Beauty. இன்னைக்கு நம்ம ஃப்ரூட் ஃபலூடா நல்ல ஜில்லுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரூட் ஃபலூடா செய்ய சப்ஜா விதையை ஊற வச்சு வச்சுருக்கேன். சேமியா 1 கப் சேமியாவை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி அதையும் வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நட்ஸ் எடுத்திருக்கேன். ரோஸ் எசன்ஸ் எடுத்திருக்கேன். 3 பழம் எடுத்திருக்கேன். ஆப்பிள், மாதுளை, திராட்சை. இது கூட வேறு பழம் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த ஃப்ரூட்ஸை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி, சேமியா இது எல்லாத்தையும் வேக வச்சு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா கூலிங்காக நமக்கு கிடைக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் பவுலில் சேர்த்துட்டு 4லிருந்து 5 ஸ்பூன் ஹனி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. 1/4 கப் பாலை தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி சர்க்கரை நிறைய போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃபலூடா கிளாஸ் எடுத்துக்கலாம். அதில் ஃபஸ்ட் லேயராக நம்ம எடுத்து வச்சுருக்க ரோஸ் எசன்ஸை இந்த மாதிரி ஊற்றிடலாம். பால் காய்ச்சி 1 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாலில் போடக்கூடிய சர்க்கரை தான் ஃபலூடாக்கு இனிப்பு தரும். ஸோ அதனால் அதில் நிறைய சர்க்கரை போட்டுக்கலாம். ரோஸ் எசன்ஸ் ஊற்றினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் சப்ஜா விதை போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நம்ம வேக வச்சு எடுத்திருந்த சேமியா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வேக வச்சு எடுத்திருந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சப்ஜா விதை திரும்ப சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சேர்த்துட்டா போதும் செகண்ட் டைம் சேர்க்கும்போது. இப்போது நம்ம காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருந்த பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சனால கூலிங்காக இருக்குது. பால் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கலாம். ஃப்ரூட் ஃபலூடா அப்படிங்கிறனால ஃப்ரூட்ஸ் நிறையவே சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் சேர்த்துட்டு மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த ரோஸ் எசன்ஸை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃபியூ ட்ராப்ஸ் ஊற்றினா போதும். ஐஸ்கிரீம் ரெடிமேடாக கடையில் வாங்கினது அதையும் வச்சு மேலே கொஞ்சமாக நட்ஸ் தூவி இந்த மாதிரி ஜோக்ஸ் வச்சு எல்லாருக்கும் பரிமாறிடலாம். கடையில் கிடைக்கக்கூடிய ஃபலூடா டேஸ்ட்லேயே இருக்கும். நல்ல குளு குளுன்னு இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃப்ரூட் ஃபலூடா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாப்ஸ் குக்கிங் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.